கர்த்தாவே, உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாயிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பலகீனம் அடையும் போது என்பதே. யோவான் ஸ்நானகனிடத்தில் இயேசு ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்திற்கு நடத்தப்பட்டார். அங்கே இயேசு 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். பிதாவானவர் தனக்கு கொடுத்திருக்கும் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை ஆயத்தம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் 40 நாட்கள் உபவாசம் முடித்த போது இயேசுவுக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று. அப்போது சோதனைக்காரனான பிசாசு, இந்த கல்லுகளை அப்பங்களாக மாற்றும் என்றான். இயேசுவினிடத்தில் இருந்த வல்லமையை இயேசு பயன்படுத்தும்படிக்கே இப்படியாக பிசாசு சொன்னான். பிசாசின் சோதனைக்கு இயேசு உடன்படவில்லை என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் பலவீனமாக இருக்கும் நேரத்தில்தான் சோதனைக்காரன் நம்மை சோதிக்க முயற்சி செய்வான். அப்போது நாம் சோதனையில் விழக்கூடும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நாம் ஆண்டவர் இயேசுவை போல வேத வாக்கியங்களின் வல்லமையினால் சாத்தானை மேற்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பலனால் சோதனையில் இருந்து நாம் வெளியே வர வேண்டும். இதனை நாம் கவனத்தில் கொண்டு பலகீனமான நேரங்களில் கர்த்தரையே சார்ந்து கொண்டு இருப்போமாக. சோதனைகளை ஜெயிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தும். எல்லா சோதனைகளையும் மேற்கொண்டு ஜெயமெடுக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.